Assalamualaikum. Hello friends, welcome back to Luby's Kitchen and another video. இன்ன வரைக்கும் நீங்கள் என் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நீங்கள் லுபிஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாம் ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்றதை நான் ஷேர் பண்ண போகிறேன். எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா 10 டேஸ்க்கு மேலே கெடாமல் இருக்கும், அழிவு போகாமல் இருக்கும்ன்றது தான் நான் இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நான் இப்போ இருக்கிற பேண்டமிக் ரொம்ப வெளியே போகக்கூடாதுன்றதுக்காக இது செஞ்சேன். ஸோ அப்படியே நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். பச்சை மிளகா காம்பெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலை கூட இலையாக நல்லா உரித்து வச்சுக்கிட்டேன். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். புதினா கூட இலை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சா நம்ம குக்கிங் டைம் கூட நமக்கு சேவிங்காக இருக்கும். பாருங்கள், நான் இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸ் எல்லார் வீட்லேயும் இருக்கும் இல்லையா, பிரியாணி வாங்குறது, ஸ்வீட் வாங்குறது. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை வேறு மாதிரி பாக்ஸ் இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி 1 ஷீட் பேப்பராக பார்த்து எடுங்க. பாதி பேப்பர் நம்ம பாக்ஸில் வச்சுட்டு மீதி பேப்பர் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி எடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி செட் பண்ணிவிடுங்க. பேப்பரை செட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன திங்க் வைக்கிறீங்களோ, இப்போ நான் புதினா செட் பண்ணுறேன். பாருங்கள், புதினா இலை எல்லாமே நான் வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன். ஆனால் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க லீவ்ஸ்லலாம். அப்போ தான் ரொம்ப நாள் நல்லா உங்களுக்கு வரும், கெடாமல் இருக்கும். இப்படி மேலே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி 1 ஷீட் பேப்பராக எடுங்க. தனித்தனியாக கீழே ஒரு பேப்பர் மேலே ஒரு பேப்பர் இல்லாமல் இந்த மாதிரி 1 ஷீட் முழுசாக எடுத்திங்கன்னா இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு பேப்பர் க்ளோஸ் பண்ணிவிட்டு பாக்ஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், டக்குன்னு இப்படி எடுத்து போட்டுடலாம். நம்ம பேப்பர் கூட அப்படியே இருக்கும் இதில். இதே நீங்கள் கீழே ஒரு பேப்பர் வச்சுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் வச்சு மேலே ஒரு பேப்பர் கூட வைக்கலாம். பட் நம்ம என்ன பண்ணுவோம், அர்ஜென்ட்க்கு டக்குன்னு திறந்து எடுத்து சமைக்க சொல்ல இந்த பேப்பர் எங்கேனா கீழே போட்டுடுவோம் நம்ம இல்லையா, எடுத்து நம்ம இது பண்ண முடியாது. இப்படி இருந்தால் என்ன ஆகும் பாருங்கள், டக்குன்னு இப்படி எடுப்போம், இந்த பேப்பர் கீழே போட்டுட்டு எடுத்து திருப்பி இந்த பேப்பர் வைக்கிறதுக்கு ஈஸியாக கஷ்டமாயிடும். ஸோ இந்த மாதிரி 1 ஷீட் பேப்பராக நம்ம எடுத்தோன்னா டக்குன்னு ஃபோல்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி கொத்தமல்லி கூட வச்சுட்டு இதே மாதிரி நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போகிறேன். நான் எப்படியும் இது 10 டேஸ் கிட்டே எனக்கு வரும், கெடாமல் இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற சிச்சுவேஷனுக்குலாம் நீங்கள் வெளியே போகாமல் வீக்லி ஒன்ஸ் 10 நாளுக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி வெளியில் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நிலம் ரொம்ப மோசமாக இருக்குது. நியூஸ் கேட்க கேட்க ரொம்ப நான் இப்போலாம் நியூஸை கேட்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன், அந்த மாதிரி இருக்குது எனக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு வெளியே போகாதீங்க. உங்கள் ஃபேமிலியை நீங்கள் தான் பார்த்துக்கணும், குழந்தைங்கள எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும், ஓகேவா. இந்த மாதிரி பாருங்கள், நான் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி புதினா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சிட போகிறேன். நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட வச்சு பண்ணலாம், இல்லை டிஷ்யூ பேப்பர் கூட வச்சு நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சிடுங்க. பட் இப்போ பேப்பர் இருந்தால் அழுவி போகாமல் இருக்கும், ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் பாக்ஸஸ் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள் ட்ரே இருக்கும் இல்லையா, நான் அதுலேயே வச்சுடுவேன். பாருங்கள், நான் தக்காளி ஒரு 2 கிலோ, கேபேஜ் எல்லாம் நான் ஃபுல்லாக வாங்கி வச்சுட்டேன்னா எப்படியும் ஒரு 10 டேஸ்க்கு வெளியே போகக்கூடாதுன்னு யோசிக்கிறேன்னா. என்னோடய வெஜிடபிள் ட்ரேயில் இந்த மாதிரி ஓப்பன் இது இருக்கும், நான் ஓப்பன் பண்ணிவிட்டு டக்குன்னு இந்த மாதிரி எடுத்துடுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.